பீரியட்ஸ் வரதுக்கு முன்னாடியும் ஓவிலேஷன் டைம்லையும் நிறைய பேர் வறட்டிருமல் தொந்தரவுகள் சொல்கிறாங்க. இது நிஜமாவே நடக்குமா? இதுக்கு காரணிகள் என்ன? அப்படி நடந்ததுன்னா இதை நம்ம என்னென்னலாம் பண்ணி தடுக்கலாம்? நிறைய பெண்மணிகள் என்கிட்ட சொல்கிறது, டாக்டர் எனக்கு முட்டை வெடிச்சதுக்கப்புறம் ஒரே காஃப் டாக்டர், அதனால எனக்கு ஒரு வேளை குழந்தை நிற்காமல் போயிருக்குமான்னு நிறைய queries கேட்பாங்க. ஆக்சுவலி நமக்கு முட்டை வெடிக்கிற டைம் தான் நம்ம ஓவிலேஷன் டைம் சொல்லுவோம். அந்த டைமில் உடம்புல ஈஸ்ட்ரஜன் ஒரு ஹார்மோன் கம்மியாகி ப்ரொஜெஸ்ட்ரான் ஒரு ஹார்மோன் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சேஞ்ச் நடக்கும் போது ஜென்ரலாகவே நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி டிஷ்யூஸ் ரொம்ப சென்சிட்டிவ் ஆகிடும். அதே மாதிரி ரிஃப்ளெக்ஸ் ஆசிட் நிறையா இருக்கும், பாடியில் நிறையா தண்ணி கோர்க்க ஆரம்பிக்கும். இது எல்லாத்தினாலையும் நமக்கு ஈஸியாக சென்சிட்டிவ் ஆகிடுவோம் காஃபுக்கு. ஸோ காஃப் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள்னால ஒரு சில பேர் கொஞ்சம் பயப்படுவாங்க, எனக்கு கான்டாக்ட் இருந்த உடனேயும் காஃப் அதிகமாக வருது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இதை அவாய்ட் பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த ஓவிலேஷன் டைமில் ரொம்ப ஸ்பைசியான ஃபுட் எடுத்துக்க வேண்டாம். காஃபி டீ கம்மியாக சாப்பிட்டு பழகிக்கோங்க. அண்ட் ரொம்ப லேட் நைட் டின்னர்ஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஆசிட் ரிஃப்ளெக்ஸை கம்மி பண்ணும். தண்ணி அதிகமாக எடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது, பட் ஓவர் ட்ரிங்க் பண்ணாதீங்க. ஏன்னா சம்டைம்ஸ் ஃப்ளூயிட் ரிட்டென்ஷனும் அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் முக்கியமாக அதனால குழந்தையின்மை ப்ராப்ளம் வராது. ஸோ இது ஒரு அப்நார்மலிட்டி கிடையாது, இது ஒரு நார்மல் நமக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ் நம்ம உடம்புல நடக்கக்கூடியது.